ஹாய் காய்ஸ், இது நம்ம சேனல் அம்பி டாக்ஸ். இன்றைக்கான வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ வீடியோவை எல்லோரும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. நம்மளோட சேனலில் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற உங்களுக்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களோட மொபைலில் ஃபஸ்ட்டாக வந்து நிற்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே வந்து குளிர்காலனாலும் சரி, வெயில் காலனாலும் சரி, நம்மளுக்கு வந்து சளி பிடிக்க தான் செய்யும். அதுவும் இந்த டைமில் வந்து ரொம்பவே வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஹெல்த்தை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்மளாக வந்து வீட்லேயே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல் சளியை வந்து எப்படி நம்ம வந்து குறைக்கிறது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் சளி பிடிக்கும் போது வந்து பால் வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சளி வந்து பிடிக்கும்போது தொண்டையில் வந்து சளி வந்து இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து பால் குடிக்கும்போது அது வந்து இன்னுமே வந்து அந்த சளியோட திக்னஸ் அதிகமாகும். ஸோ அதுக்காக தான் வந்து எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க. பட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சளியை வந்து பாலை வந்து வச்சே வந்து குறைக்க போகிறோம். அதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி சளி வந்து ரெகுலராக வந்து நமக்கு வராமல் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ண போகிறோம். எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். நார்மலாக நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் வந்து பால் காய்ச்சுவீங்களோ அதில் வந்து பால் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி என்னோடய பையனுக்காக தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ ஒரு கிளாஸ் அளவு பால் மட்டும் ஊற்றிக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது சுக்கு தான். நீங்கள் எப்பயுமே வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து வீட்டில் வந்து பொடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கையில் வந்து உங்கள் வீட்டில் சுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ரெடியாக எப்பயுமே வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது மஞ்சள் தான். எல்லாருக்கும் தெரியும் மஞ்சள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக். சளியை வந்து இது நல்லா வந்து குறைக்கும். ஸோ நான் இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் போட்டுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி உங்களோட பால் வந்து எவ்வளவோ அதுக்கேற்ற அளவு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்னுமே வந்து சளியை இன்னும் சீக்கிரம் குறைக்கிறதுக்காகவும் ப்ளஸ் வந்து ஸ்வீட்னஸ்க்காகவும் ஆட் பண்ணுறது வந்து பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு பொதுவாகவே எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். ஸோ அதையுமே வீட்டில் வந்து எப்போயுமே வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் குழந்தைங்க இருக்காங்கன்னா வந்து அடிக்கடி வந்து அவங்களோட ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபைன். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து போட்டு பாலை வந்து கொதிக்க வச்சிடலாம். பால் வந்து பொங்குன உடனே வந்து நீங்கள் ஆஃப் பண்ண வேணாம். கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அந்த நம்ம போட்டிருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸோட அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட பாலில் வந்து இறங்கணும். ஸோ அதுக்காக தான் ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம போட்டிருந்த அந்த சுக்கு அப்புறம் பனங்கற்கண்டில் ஒரு சில டஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து பாலில் வந்து வந்துச்சுன்னா வந்து குடிக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பாலை குடிக்கலாம். அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளோட ஸ்பெஷலான இந்த பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பாலை வந்து கோல்ட் டைமில் வந்து எப்படி குடிக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே வந்து கோல்டு வந்த உடனே இந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உடனே இந்த பால் வந்து உங்களோட கோல்டை வந்து சரி பண்ணிடும். அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி மாட்டுப்பால் வந்து கொடுக்க ரொம்ப யோசிப்பீங்க. அதுவும் சளி பிடிச்சிருக்கையில் கொடுக்கவே மாட்டீங்க. சில பேர் டீலாமே கொடுப்பீங்க. அந்த மாதிரி கொடுக்காம இப்படி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுங்க. சளி வந்து உடனே கண்டிப்பாக இது வந்து க்யூர் பண்ணுது. நான் என்னோடய பையனுக்கு சளி பிடிச்ச உடனே இந்த பாலை தான் வந்து அவங்களோட டயட்டில் வந்து ரெகுலராக ஒரு 3 டேஸ் வந்து கொடுப்பேன். ப்ளஸ் இன்னுமே சில ஹோம் ரெமடிஸ்லாம் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த பால் ஆக்சுவலாக சளியை மட்டும் குறைக்காது. உங்களுக்கு வந்து வேறு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் அதையுமே வந்து இது சரி பண்ணும். ஏன்னா நம்ம இதில் சுக்கெல்லாம் ஆட் பண்ணுறோம்ல. ஸோ வந்து நல்லா உங்களோட டைஜஷனுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ எல்லோரும் வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி வந்து பாலை வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. உங்களுக்கு வந்து சளி பிரச்சனை வரவே வராது. அதுவும் இப்போ வந்து கொரோனா இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து சளி வந்தாலே வந்து பயப்படும். ஸோ அந்த மாதிரி வந்து சளி வந்த உடனே இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. வீட்டிலே வந்து நம்ம சளியை வந்து உடனே வந்து சரி பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ ஹெல்த்தியான பாலை உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாமான்னு சொல்லி யாரும் டவுட் ஆக வேணாம். ஆல்ரெடி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு மாட்டுப்பால் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாலை வந்து அவங்களுக்கு வந்து சளி பிடிக்கிற டைம் வந்து பண்ணி கொடுங்க. நான் என்னோடய பையனுக்கு 1 வயசுலேருந்தே வந்து இந்த மாதிரி சளி பிடிச்சாலே இப்படி தான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். ஸோ வந்து இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோன்னா அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்.
ஃபைன். இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட நெத்தியில வந்து நான் துணூறு தான் வந்து பூசி விட்டுருக்கேன். ஆக்சுவலா இதுவுமே கோல்ட் டைம்ல நான் ஃபாலோ பண்ற ஒரு சின்ன ஹேக் தான். ஏன்னா வந்து சளி பிடிச்சிருக்கும்போது குழந்தைங்களோட நெத்தியில வந்து நீர் வந்து கோர்க்கும். ஸோ அதுக்காக தான் துணூர வந்து நார்மலா தண்ணீல வந்து நனைச்சு அத வந்து நெத்தியில போட்டு விடுவேன். இது மாரி ஒரு சில ஹோம் ரெமெடிஸ் வந்து உங்களுக்கு தெரியணும்னா, என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கண்டிப்பா நீங்க கேளுங்க. நான் வந்து அடுத்து நம்மளோட சேனல்ல வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்றேன். அப்புறம் நம்மளோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக்க குடுக்க மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோஸை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.